கிரிவலம் வர முடியாத சூழ்நிலையில் நிறைய அன்பர்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக இன்னைக்கு அதாவது வெளியிட போகும் இந்த வீடியோ பதிவில் திருவண்ணாமலையை காட்ட அடியேன் விரும்புகிறேன். அண்ணாமலையார் பௌர்ணமி அன்று அண்ணாமலையாரை பார்த்து தங்களுக்கு வேண்டிய நல்ல காரியங்களை வேண்டி மனதில் ஆத்மார்த்தமாக நினைத்து உள்ளம் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு அண்ணாமலையார் நடத்தி கொடுப்பார், நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். அப்புறம் நம்மளுடைய ஆன்மீக ஒளி என்ற குழுவை நடத்தி கொண்டிருக்கும் சிவாசாமி இன்னைக்கு ஒரு தலைப்பை பேச இருக்கிறார். அதாவது ஒளி அவருடைய அந்த குழுவின் பெயர் இருக்கிறதல்லவா, ஒளி. இதன் விளக்கத்தை இன்று அந்த சப்தத்தை பற்றி பேச இருக்கிறார். நாளை அல்லது நாளை மறுநாள் வெளிச்சத்தை பற்றி பேச இருக்கிறார். இந்த ஒளிக்கான விளக்கம் ஓம் என்ற அந்த சப்தம், அதன் முழு விளக்கத்தை அவர் இன்றைக்கு கொடுக்க இருக்கிறார். அனைவரும் கேட்போம். அங்கு சிவாசாமி அமர்ந்திருக்கிறார். இது எங்களது ஆசிரமம். நாங்கள் இருக்கும் அடியார்கள் உணவு உண்ணக்கூடிய இடம். பெரிய கிரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அடியார்கள் உணவு உண்ணக்கூடிய இடம். அங்கேருந்து பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆசிரமத்திலேருந்து பார்த்தோம்னா நேராக அண்ணாமலையார் தான். இது அவருடைய தலை, அவர் படுத்திருக்க மாதிரி. இது நிறைய தோற்றங்களை கொடுக்கும். இந்த மலை ஒரு அபூர்வம். இது ஒரு அதிசயம். இன்றைக்கி ஒளி அப்படின்றதுல அந்த சப்தத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறார். அந்த நாதத்தை, அந்த ஈசனின் நாதத்தை பற்றி பேச போகிறார். கேட்போம். நமசிவாயம் ஐயா. ஓம் நம சிவாய. இந்த குழுவில் இருக்கும் அனைவருக்கும் இந்த சிவசாமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த குழுவிற்கு ஞான ஒளி இந்த தலைப்பு எதனாலன்னா, நம்முடைய வாழ்வியலில் இது எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாடி நம்ம எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் ஓம்காரத்தில் தான் ஆரம்பிக்கிறோம். அதனால் நம்ம இந்த பிரணவ மந்திரத்தை, அதனுடைய விளக்கத்தையும் முதல் தெரிஞ்சுக்கிடுவோம். வாட்ஸ்அப்பில் நிறையா சொல்லியிருந்தாங்க ஓமுக்கு விளக்கங்கள். அகாரம், உகாரம், மகாரம், இந்த மூன்றும் சேர்ந்தது ஓம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் ஒரு மறைபொருள் உண்டு இந்த ஓம்ங்கிறது அதோட உள்ள மறைபொருளும் உண்டு. இந்த பிரச்சனை தான் நீங்கள் புராணங்களில் பார்த்தீங்கன்னா, பிரம்மாட்ட முருகன் விளக்கம் கேட்டதாகவும் பிரம்மன் சொல்ல முடியாமல் கொஞ்சம் தவிச்சதாகவும் புராணங்களில் பார்த்துருப்பீங்க இந்த ஓமுக்கு விளக்கத்தை. இதில் என்ன மறைபொருள் அப்படின்னா, ஓம் அகாரம், உகாரம், மகாரம்ங்கிறோம். ஓம் இது 3 எழுத்துமே வந்துருச்சு. இதில் உயிர் ஓட்டம் இருக்கான்னா
இல்லை. உயிரோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னா அதனுடைய ரிங்காரத்தில், நாதத்தில் உள்ளது. அப்போ அது எத்தனை எழுத்து? 4 எழுத்து. இன்னும் அதை பிரித்தோம்னா 8 எழுத்து வரும். நீங்கள் தெரிஞ்சுக்கிறது 4 எழுத்துக்கள். அகாரம், உகாரம், மகாரம், ரிங்காரம். இப்போ ஓம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஓம் ரெண்டுக்கும் உள்ள விளக்கம் உங்களுக்கு, வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இந்த உயிரோட்டமுள்ள இந்த நாதம்தான் அந்த ஓமுக்கு உயிர் கொடுக்குது. ஒரு அன்பர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தார். வான்வெளியில் சில மைல் தூரத்தில் இருந்து கேட்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட ஓசை இந்த ஓம் அப்படின்னு தான் இருக்குன்னு விஞ்ஞானிகளும் ஒத்துக்கிட்டாங்க. அது உண்மைதான். இந்த பிரபஞ்ச சுழற்சியோட சத்தம், அந்த நாதமே ஓம் தான். அப்போ எல்லா இடத்திலும் நிறைந்திருக்க அந்த இறைவன் அவனுடைய குரலாகவே இதை எண்ணுகிறோம். அந்த ஓம் அப்படிங்கும்போது நம்ம ஆரோக்கியம் அடைகிறோம். அந்த ஓம் அப்படின்னு நம்ம அந்த ரிங்காரத்தோடு நம்ம சொல்லும்போது நமது மனது விழிப்படைகிறது. ஓம்னு சொல்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் விழிப்புணர்வுக்கும் என்ன இருக்குதுன்னு நினைப்பீங்க? நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமே நம்மளுடைய மூச்சு காற்றில் தான் இருக்குது. நம்ம சராசரியாக 18 தடவை சுவாசிக்கிற ஒரு மனிதன், தூக்கத்தில் 32 தடவை, காமத்தில் 22 தடவை, 26 தடவை. ஆனால் நாம் ஓம்காரம் சொல்லும்போது மட்டும் நம்மளுடைய சுவாசம் 12 தடவை. இது தமிழுக்கான பெருமை. அந்த ஓம்காரம் நம்ம தமிழ் மொழிக்கான பெருமை. நம்மளுடைய சுவாசம் 12 தடவை வரும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அடைகிறது. கடலில் வாழும் ஆமைகள் நிமிஷத்துக்கு 4 தடவை சுவாசிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய ஆயுள் காலம் 400 ஆண்டுகள். அப்போ அந்த சுவாசத்தோட தன்மை அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுடைய ஆயுள் காலங்கள் நல்லா இருக்கும். அந்த ஓம் அந்த நம்ம சொல்லும்போது நம்மளுடைய உடல் எப்படி ஆரோக்கியப்படுதுன்னு பார்த்துருப்பீங்க. மூச்சு காற்று சரியாக வந்துருச்சுனாலே நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் அர்த்தம். நம்மளுடைய மரணங்களை, அதாவது சித்தர்கள் தன்னுடைய மரண நாட்களை இந்த நட்சத்திரத்தில் இத்தனாவது நாளில் நான் சமாதி நிலையை அடைவேன்னு சொல்கிறது கூட இந்த கால்குலேஷன் தான். அவங்களோட மூச்சு எண்ணிக்கை, மூச்சு காற்றோட தன்மை, இதை வச்சு அவங்க இன்னும் இவ்வளோ நாளைக்குள்ள நான் சமாதி நிலையை அடைவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயந்தான். இந்த ஓம் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்தோட சுழற்சியும் அதுதான், நம்ம உயிரும் அதுதான். அதனால் எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போதும் அன்பார்ந்த குழு உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் ஓம் என்று சொல்லி அந்த செயலை ஆரம்பியுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க, பேரறிவோடு செயல்படுவீங்க. அதனால் இந்த ஓம் அப்படிங்கிற இந்த பிரபஞ்சத்தை சுட்டி காட்டக்கூடிய, அந்த நாதத்தை சுட்டி காட்டக்கூடிய இந்த ஓம்ங்கிறத நீங்கள் உங்கள் மனதில், உங்கள் ஆழ் மனதில் பதிய வைத்து எந்த காரியத்தையுமே ஓம் சொல்லி ஆரம்பிங்க. அந்த ஆண்டவனவே ஓம் நமசிவாயா என்று தான் நம்ம சொல்கிறோம். அவரை அந்த பிரபஞ்சமாக தான் பார்க்குறோமே, அந்த பரம்பொருளை நம்ம அந்த மாதிரி தான் பார்க்குறோம். அதனால் எந்த காரியத்தையுமே உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ துன்பம் வந்தாலும் ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து ஓம்காரத்தை சொல்லுங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அனுபவப்பட்டவன் சொல்கிறேன். நமசிவாய. நம்மளுடைய குழுவில் இப்போ நம்ம சத்தம் ஓம் பார்த்துட்டோம். அடுத்து ஒளி, வெளிச்சம்.
இதை பற்றி நான் இன்னொரு 3 நாளில் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது ரெண்டும் சொன்ன பிறகு இது உங்கள் வாழ்வியலில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை அதுக்கு அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சத்தத்தையும் நான் வெளிச்சத்தையும் சொல்லி முடித்த பிறகு உங்களுக்கு வாழ்வியலில் என் குருநாதர் நாகராஜ் ஐயா எனக்கு போதித்ததை உங்கள் முன் சமர்ப்பிக்க இருக்கிறேன். மிக முக்கியமான வீடியோ, கவனமாக பாருங்கள். நான் அதை உங்களுக்கு இந்த ரெண்டையும் ஒளியும் எப்படி பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பானதாக அமைக்க முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.